Samsung 223 liters direct cool single door refrigerator. Key features: digital inverter technology, 15 days freshness, runs on home inverter. இப்போ இந்த Samsung 223 liters direct cool single door refrigerator பத்தின full review பார்க்கலாம். Design and features. Samsung இந்த refrigeratorக்கு 223 liters capacity provide பண்ணிருக்காங்க. So 2ல இருந்து 3 பேர் இருக்கிற உங்க ஃபேமிலிக்கு இது ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜோட ஃப்ரண்ட் சைடுல பாத்தீங்கன்னா floral design கொடுத்து ரொம்பவே பிரீமியமா டிசைன் பண்ணிருக்காங்க. ஷெல்ஃப்ஸ டஃப் அண்ட் கிளாஸ் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணிருக்காங்க. சோ ரொம்பவே டியூரபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல கொடுத்திருக்க ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட் பாக்டீரியா ஃபங்கை மாதிரியான மைக்ரோப்ஸ் என்டர் ஆகாம இருக்கிறதுக்கு பிரிவென்ட் பண்ணும். இதோட 1.5 லிட்டர்ஸ் பிரீமியம் வெஜிடபிள் பாக்ஸ் நிறைய வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் ஸ்டோர் பண்ண ஹெல்ப் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லங்க, அதோட ஃப்ரெஷ்னஸ் அப் டு 15 டேஸ் வரைக்கும் மெயின்டைன் பண்ணும். ஆனியன்ஸ் அண்ட் பொட்டேட்டோஸ் செப்பரேட்டா ஸ்டோர் பண்ண இதுல பேஸ் ஸ்டாண்ட் டிரா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல கொடுத்திருக்கிற ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் பாத்தீங்கன்னா பவர் ஃபிளக்சுவேஷன்ஸ்ல இருந்து பிரிவென்ட் பண்ணும். கூடவே இதுல இருக்கிற கம்ப்ரஸர் அப் டு 50 டிகிரி செல்சியஸ்லயும் வொர்க் ஆகும். சோ தனியா ஒரு ஸ்டெபிலைசர் வாங்கணும்ங்கற அவசியமே இல்ல. உள்ள இருக்கிற ஃபுட்ஸ் அண்ட் ஸ்டஃப்ஸ் வியூ பண்ண இதுல பிரைட்டர் லாம்பும் ப்ரொவைடடா இருக்கு. வாரண்டி: இவ்ளோ ஃபீச்சர்ஸோட வர இந்த ரெஃப்ரிஜரேட்டரோட கம்ப்ரஸருக்கு சாம்சங் 20 இயர்ஸ் வாரண்டி ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா கெமிலியா பர்பிள் அண்ட் கெமிலியா ப்ளூங்கற கலர் வேரியன்ட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. சோ இந்த ஃப்ரிட்ஜோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.